அதிரப்பள்ளி ஃபால்ஸ் 500 ஃபியூல். ஸோ நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸ்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போகிறோன்னா கோயம்புத்தூர் தான் போயிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் இங்கே 162 கிலோமீட்டர். ஆதியோகி சிவன் அங்கே தான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் எதுவும் சாப்பிடல, டீ பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரைட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏதோ ஒரு 4 ஹவர்ஸில் போயிடலாம். மேபி 8 o'clock ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணுறேன். ஹைவேஸில் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எப்போவுமே சபரிமலைக்கு போவோம், டூர் போவோம், அப்படி தான் போயிட்டு இருக்கேன். ஹைவேஸில் நான் வந்ததே கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்தேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஹைவேஸ் நேம் வந்து NH 544. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டு. கேரளாவில் எதுவுமே பைபாஸ் இருக்குமே எனக்கு தெரியாது. கேரளா கோயம்புத்தூர் கரெக்டாக இங்கே வந்து 130 கிலோமீட்டர். அதான் 9:45 தான் போய் ரீச் ஆக போட்டுருக்கு. தெரியல, ஏதோ நடுவில் ஹில் ஸ்டேஷன் நடுவில் ஏதோ ஒரு வழி போகுது, என்னன்னு தெரில. ரோட்டில் நடுவில்லாம் டப் டப்புன்னு பேரிகேட் வச்சுருக்காங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும் போல். ஒன் வேவா? டேய் மாமே, டனல் ரெடி பண்ணுறாங்கடா. ஆமாண்டா, டனல்ரா. ஆமாம், வாவ். இந்த வண்டியெல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம். இந்த வண்டி கிராஸ் எப்படி பண்ணுறது? ஏன்னா அந்த வண்டியெலாம் கிராஸ் பண்ணிட்டோம். என்ன கருங்கு முறுக்கு சவுண்ட் வருது? எங்கெங்க தேய்து போல்டா. ஏய், பக்கத்தில் மலைடா. வாவ். ஓ, செம்மங்க. ஏய், மலைடா. ஏங்க பக்கத்துலேயே மலைங்க, நடுவில் ரோடுங்க, செம்மையாக இருக்கு. அப்படியே இருக்கா? உடச்சி தாண்டா இருப்பாங்கல்ல. ஏய், இங்கே பாருடா, தெரியுதா? இது மலை மச்சான். ஆமாண்டா, மலையை உடச்சி நடுவில் ரோடு போட்டாங்கடா. ஏய், செம்மடா செம்மடா. 2 சைடும் மலைங்க. வாவ். ஏய் மச்சான், டனல்ரா. ஓ, சூப்பராக இருக்குங்க பாருங்க. கேரளால டனல். வாவ், மலைக்குள்ள அது டனல். ஏய், செம்மையா இருக்கு. வா, ஃபர்ஸ்ட் டைம் டனல்குள்ள போறோம். ஐய், மலையா அழகா குடஞ்சி வச்சிருக்காங்க, இதை ஒட்டாம. வாவ், நீ செம்மடா. டேய், கேரளால எப்படி ஒரு டனலா? எதிர்பார்க்கலங்க. வெறித்தனம்.
இல்லைடா இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க, டெவலப் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர் ஈஷா தியானலிங்கத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கோயம்புத்தூர் தான் இருக்கோம். நேற்று நைட்டு ஆதியோகி ஈஷா கோயிலுக்கு போனோம். எங்கள் கேரளாவிலேருந்து கோயம்புத்தூர் வந்து ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போனோம். ஸோ 9 o'clock போனோம். அங்கே வந்து டைம் க்ளோஸ் ஆகிடுச்சு. மார்னிங் 6:30லேருந்து ஈவினிங் வந்து 7:30 வரைக்கும் தான் ஈஷா கோயில் ஓப்பனில் இருக்குமா. ஸோ எப்படின்னா பீப்புள்ஸ் உள்ளே அலோவ் பண்ணதுக்கு மட்டும் டைம் ஓப்பன் பண்ண இருக்கும் போல். அந்த பூஜைலாம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் அவுட் பண்ணுறாங்க போல். ஸோ நாங்கள் இப்போ வந்து ஒரு கரெக்டாக ஒரு 9 o'clock இங்கேருந்து கிளம்புறோம். கிளம்பிட்டு ஒரு 9:30 போய் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். ஆதியோகி அங்கே வெள்ளிங்கிரி அதோட ஸ்டேஷனில் ட்ரக்கிங் அலோவ் கிடையாது. ஸோ கீழே மட்டும் சாமி பார்த்துட்டு ஸோ அப்படி பாண்டிச்சேரி கிளைம் போகிறோம். ஓகே பாய், வண்டி ஓட்ட போகலாம். ஓகே, நாங்கள் ரூமில் வந்து கிளம்பிட்டே பாஸ் ஆதியோகி சிவனுக்கு தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். இன்னும் கரெக்டாக 29 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அப்புறம் நாங்கள் ஓயில் புக் பண்ணோம். சிவன் அங்கே இங்கே எல்லா ஹோட்டலையும் ஃபுல்லாகிடுச்சு. ஓகே, ஈஷா ஆதியோகி இன்னும் 5.2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நைட்டு இந்த பக்கம் தான் வந்தோம். நாங்கள் அவசரம் தான் அடிச்சு பிடிச்சிட்டு வந்தோங்க. 10 o'clock இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் பேட்லஸ் க்ளோஸ் பண்ணோம். 7:30 இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. சீக்கிரமாக வரலான்னு பார்த்தோம், நல்லா தூங்கிட்டோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குங்க. ரொம்ப தான் அதிகம் இந்த ஏரியா ஃபுல்லாக. எங்கேயுமே ரூம் கிடைக்கவே இல்லை நைட்டு. ஸோ அதுதான் கோயம்புத்தூர் ரிட்டர்ன் போயிட்டோம். எல்லாம் ஃபுல்லுங்க. மேபி நீங்கள் டைம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அங்கேயே வந்து ரூம் எடுத்துக்கங்க. கிட்ட வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிவிட்டு நம்பிட்டு வராதிங்க. வீக்கெண்டு அந்த டைம்லாம் சொல்கிறேன். டே டைம்லாம் கரெக்டாக தான் இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீக்கெண்டில் தாங்க ரொம்ப கூட்டம் அதிகமாக வருது. அது வந்தால் சீக்கிரமாக வந்து சுற்றி தினந்தோப்பாக தான் இருக்குது. 2 சைடும் நைட்டு சைடாக வந்து ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. இப்போ அழகாக தெரியுது. ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு. 2 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். தியானலிங்கம் 1 kilometer. வாவ், அது வெறும் ஹில் ஸ்டேஷன். அந்த பனி ஃபாக் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுதான் வந்து வெள்ளங்கிரின்னு நினைக்கிறேன். அந்த ஹில்ஸில் தான் வெள்ளங்கிரி ஏறும். இப்போ ட்ரக்கிங் நாட் அலோடுங்க. கீழே போய் சாமி வேணால் பார்க்கலாம் சொன்னாங்க.
வந்துட்டோம் பாருங்க. ஈஷா ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்க ஒரு போர்டு. வாவ். நேற்று இங்கே பேரிகார்டெலாம் போட்டாங்க, நாட் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம போகிறோம். போங்க, இது என்ன பண்ணும்? மலை தான்டா, வெள்ளங்கிரி மலை. செம்மையாக இருக்கு. இது 1 கிலோமீட்டர்ஸ் உள்ள போதுங்க இது. வாவ். நேற்று நைட்டு நான் எங்களை அலோவ் பண்ணவே இல்லை. செம்ம வண்டி இருக்குங்க. சார்ஜ் பண்ணுறாங்க தெரியல. 10 ரூபா சில்லற இருக்கிறேன். உள்ள அமௌண்ட் வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, கார்லாம் அங்கே போடுற போல். வாவ், உங்கள் ஸ்டாச்சு தெரியுதா? ரொம்ப நாள் கனவுங்க, நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறுது. ஓகே, 2 வீலர் பார்க்கிங் எங்கே வர்றாங்க? ஓகே ஓகே ஓகே. வாவ். நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறுது. ஆண்டவர். வெள்ளியங்கிரி மலை எங்கே நம்ம போகிறோம்? வெள்ளியங்கிரி மலை. ஆரம்பமே நம்ம நண்போட்டம் வரோம் கொடுக்கல போனா பார்க்கலாம். சில்லற இல்லையா மாமா? பத்தா இருக்கா? வெள்ளிங்கிரி சிவன் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? வெள்ளிங்கிரி மலையில் தான் இருக்கோம். இதுதான் ஸ்டார்டிங் ஹில் ஸ்டேஷன் ஏறதுக்கு. ஆனால் இப்போ ட்ரக்கிங் வந்து நாட் அலோடு. ஸோ ஒன்லி வந்து சாமி மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க வெள்ளிங்கிரி மலை ஹில் ஸ்டேஷன். பாரு, செம்ம நெக்காக இருக்கு. யாப்பா. தென் கைலாயம் சொல்கிற வெள்ளிங்கிரி ஆண்டவனை பார்த்துட்டு ஆதியோகி ஈஷா கோயிலுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாய் பாய். நம்ம வண்டி போகல. இதுக்கப்புறம் நிறையா ஆடியோஸ் பேசியிருப்போம். அதில் எல்லாமே வாய்ஸ் கிளியராக கேட்கல. ஏன்னா அந்த வாய்ஸ் மைக் இருக்குல்ல, அது ஹெல்மெட்லேருந்து கீழே இறங்கி வெறும் ஏர் சவுண்டு மட்டும் தான் கேட்டுருந்துச்சு. இந்த கோயம்புத்தூரில் பற்றி செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நம்ம ஊரோட செம்ம சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, பரவாயில்ல நான் சொல்லிட்டு இருப்பேன். இங்கே நிறையா சூப்பர் பிளேஸ்லாம் இருந்துச்சு. நிறைய இடம்லாம் இருந்துச்சு. எல்லாமே பேசியிருப்பேன். ஆனால் அது ஒழுங்காக கிளிக்காக இருக்காது. ஸோ வாய்ஸ் எல்லாமே கேட்டாயிடுச்சு.
நான் கரெக்டாக கோயம்புத்தூரில் இருக்க போது மாநாடுலாம் நடந்துச்சு வெறித்தனமாக செம்ம பெரிய பிளேஸில். ஐ மீன் ஈவினிங் தான் மாநாடு ஸ்டார்ட் ஆகும் போல். செம்மையாக இருந்துச்சு. ஆனால் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே, பைபாஸ் லைனுக்கு வந்துட்டோம். காடு போகலாமா? போகலாம் ப்ரோ. அதுடா இல்லை இல்லை சார்
போயிட்டே இருக்க பார்த்து டப்புன்னு பிளான் சேஞ்ச் பண்ணோம். சரி கோவா போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். கோவா அது நிறையா வீடியோ நாங்கள் எடுத்திருக்க மாட்டோம். ஸ்ட்ரைட்டாக கோவாவுக்கு போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஆனால் அந்த டைம்னு பார்த்தா கரெக்டாக லாக்டவுனு எல்லாமே வீணாக போயிடுச்சு. ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி அப்படியே பாண்டிச்சேரி நைட்டாக கிளம்பி விடிய ஒரு 6 மணிக்கெலாம் வந்து ரீச் ஆகிருப்போம். நாங்கள் போகிற வழியெல்லாம் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட்டாக பண்ணோம். மோஸ்ட்லி மொபைலில் இருக்கிறதால அதிகமாக எடுக்க முடியல. சரி ஒரு வீடியோ மேலே ஒரு வீடியோ ஏறி நிறைய அப்படியே ஒரு மாதிரியா மிஸ்டேக் ஆகி அது வீடியோ ஒழுங்காகவே வரல. நிறையா ஆடியோ வந்து மைக்கே ஒழுங்காக எல்லாமே எடுத்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸ்டோரேஜ் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. நாங்கள் போகிற வழி எல்லாமே இந்த கோயம்புத்தூர்லேருந்து கோவான்னு சொல்லிட்டு ஒரு வழி போச்சு. வேறு லெவல் செம்ம வழி. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து கோவா ட்ரிப்பு கண்டிப்பாக போகிறோம். ஃபைனலி நம்ம ஊரான புதுச்சேரிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். செம்ம லெவலான ரைடு, வாழ்க்கையில் மறக்க முடியாத ரைடு.